இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். எங்க அம்மா வேற ஃப்ரிட்ஜை எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஏடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் அதாம்மா, நான் இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் போட போறேம்மா. நேத்து தான் போடலாம்னு நினைச்சேன், டே மைன் லைஃப் போடலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வயிறு சரியில்லாம போச்சு. இன்னைக்கு நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடலாம்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னது டூரா? ஏண்டி கொடைக்கானல் டூர் போய் பார்த்துருக்கேன், ஊட்டி டூர் போய் பார்த்துருக்கேன், குற்றாலம் கூட டூர் போய் பார்த்துருக்கேன். இது என்னடி ஃப்ரிட்ஜ் டூரு புதுசாக இருக்கே? அதாம்மா, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்ன வச்சிருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிறது தாம்மா ஃப்ரிட்ஜ் டூர். ஏடி முதலையே சொல்லியிருந்தா நான் அந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சிருப்பேன்ல, அது எப்படி கிடக்கும் தெரியுமா? ஃப்ரிட்ஜு கன்றாவியாக கிடக்குட்டி. அப்படி இருக்கிறது தாம்மா இப்போ ஃபேஷன். அப்படியே இருக்கிறத இருக்கிறபடி காமிக்கணும். அதுக்காண்டி க்ளீன் தான் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாதுமா. அதுக்கு நான் அப்படியே வாட்டி காமிக்கிறது? இருட்டி, நான் கொஞ்சம் க்ளீன் பண்றேன். சரிம்மா, க்ளீன் பண்ணு. இவ வேற சும்மா இருக்க மாட்டேங்கிற, வீட்டுல சோத்த தின்னுபிட்டு இந்த டூர் போட போறேன் அந்த டூர் போட போறேன் நம்மளை போட்டு உசுர வாங்குறா. இதை க்ளீன் பண்றதுக்குள்ள விடிஞ்சு போகுமே. பூமாரி, என்னால முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிருக்கேன், வாட்டி வந்து காமி. க்ளீன் பண்ணிட்டியாமா? சரி, நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கறேன். இப்ப வாங்க फ्रेंड्स, எங்க ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். முதல்ல மேல இருந்து பார்க்கலாம். இருங்க, எனக்கு எட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் மேல ஏறிக்கிறேன். இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நாங்க நெயில் பாலிஷ் பியூட்டி ப்ராடக்ட்லாம் வைப்போம். பாருங்க, இது எத்தனோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நெயில் பாலிஷ்லாம் இதுல கிடக்கும். எங்க அக்காவோடது, எங்க அம்மா போடுறது எல்லாம். இங்க பாருங்க, எங்க அம்மா எதெல்லாம் உள்ள வச்சிருக்காங்கன்னு. வெளியில வைக்க வேண்டிய பொருளை பூரா ஃப்ரிட்ஜுக்குள்ள திணிச்சு வச்சிடுறது. இப்போ எனக்கு ஒரு டைலாக் ஞாபகம் வருதுங்க. என்ன டைலாக்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ஃப்ரிட்ஜ்ல காய் கெட்டு போக கூடாதுன்னு வைப்பாங்க. ஆனா எங்க வீட்டுல கெட்டு போன காயே தான் இருக்கும். பாருங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு. இதுல எங்க அம்மா க்ளீன் வேற பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த அங்க கீழே ஒரு ஜூஸ் இருக்கு தெரியுதா, மேங்கோ ஜூஸ். இருங்க காட்டுறேன். இந்த ஜூஸ் தான், இந்த ஜூஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, ஜூஸ் கீழே விழுந்துருச்சு. போச்சு, அம்மா வந்து திட்ட போறாங்க. ஏ பூமாரி, என்னடி அங்க சத்தம்? என்னத்தை போட்ட கீழே? ஐயோ அம்மா, ஒண்ணும் இல்லம்மா, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன், இங்க சத்தம் இல்லம்மா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், தெரியாம ஜூஸ் கீழே கொட்டிட்டேன். சரி, நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்போ மேல ஒரு 4 பாக்ஸ் இருக்கு தெரியுதா, அதுல ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். அது எப்ப கட் பண்ணது, எந்த வருஷம் கட் பண்ணதுலாம் எனக்கு தெரியாது. ஆனா எங்க அம்மா கட் பண்ணி அழகுக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அதை ஓபன் பண்ணி பார்த்தாதான் தெரியும் அந்த நாத்தம். பப்பா, அதுல ஒண்ணு எங்க அம்மாக்கு, ஒண்ணு எங்க அப்பாக்கு, ஒண்ணு எனக்கு, ஒண்ணு எங்க அக்காக்கு. அப்புறம் பக்கத்துல இருக்குதுல அந்த 4 டப்பா, அது 4ல தான் எங்க அம்மா தயிர் ஊற்றி வச்சிருப்பாங்க. எங்க எல்லாத்துக்கும் தனித்தனியா தான் தயிர் ஊற்றி வச்சிருப்பாங்க. ஒன்னா ஊத்துனா சண்டை வந்துரும்ல, அதனாலதான். எங்க அம்மாவுக்கு எவ்வளவு மூளை பாத்தீங்களா? ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து பிளேட்டெல்லாம் வச்சிருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லவும் அளவுக்கு இருக்கட்டும்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டாங்க. சரி, பரவாயில்ல. இதில் மொத்தம் 6 பிளேட் இருக்கு தெரியுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து வாட்டர் பாட்டில் தான் இருக்கும். அளவுக்கு வைக்கணும்ல ஏதாவது ஒன்று. இது எங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக தான் வச்சுருப்போம். 4 வாட்டர் பாட்டிலு, 4 தயிர் டப்பா, 4 ஃப்ரூட்ஸ் டப்பா, எல்லாமே எங்களுக்கு தனியாக தான் இருக்கும். இப்போ மட்டும் எங்கள் அம்மா வந்து நான் ஃப்ரிட்ஜை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கதை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். திருப்பி என் முடியை பிடிச்சி இழுத்து என் முடியை தூக்கி நிற்க வச்சிருவாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அதே மாதிரி 3 பவுலில் ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுருப்போம். அதில் ப்ளூபெர்ரி எல்லா ஃப்ரூட்டும் இருக்குது, ஸ்ட்ராபெரி எல்லாமே இருக்கும். எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கொடுக்கறதுக்காக வச்சுருப்போம். அதுக்கு பக்கத்தில் 3 டப்பர்வேர் டப்பா இருக்குது தெரியுதா? இது எங்கள் அம்மா கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கும் போது வாங்கின டப்பா. ரோட்டோரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க, அதை வாங்கினாங்க. ஆனால் யார் கேட்டாலும் இது நாங்கள் டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம், டெல்லியிலேருந்து எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தாங்க,
ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதனால எங்க அம்மா எல்லா இடத்துலயும் நிரப்பி ஏதாவது வச்சிருக்கணுன்றதுக்காக இப்படி வச்சிருக்காங்க. அப்புறம் யாராவது வந்து கேட்டா என்ன சொல்லுவாங்க, என்ன உங்க ஃப்ரிட்ஜ் இப்படி காலியா கிடக்குன்னு கேட்டா எங்க அம்மா அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அதனால காயம் மட்டுமே 4-5 இடத்துல வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய ஜூஸ் பாட்டில் இருக்கு தெரியுதா? ஆரஞ்சு ஜூஸ், மேங்கோ ஜூஸ், ப்ரோமோகிரானட் ஜூஸ், அப்புறம் ஜூஸ் எல்லாம் மிக்ஸி ஜாரோடய எங்கள் அம்மா உள்ள வச்சிருப்பாங்க. அப்புறம் சில இதை அப்புறம் கப்பில் ஊற்றியும் வச்சிருப்பாங்க. இந்த மேலே தெரியுதா 4 முட்டை இருக்கு பார்த்தீங்களா? இந்த முட்டையை தான் நாங்கள் நைட்டு சாப்பிடுவோம். எங்கள் அம்மா காயெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்